Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B.Tech EEE with specialization in electrical vehicles and energy engineering. World's first underwater magic show, The Great Underwater Escape by magician Vignesh Prabhu. Daily 4 shows between April 21st to June 4th. Experience our underwater tunnel, over 5,000 aquatic creatures and much more. Only at VGP Marine Kingdom. பழைய காலத்து செப்பல் ராஜாலாம் நடப்பாங்கல்ல, ரேப்பிங் சீனில் ட்ரெஸ் எல்லாம் கிழிப்பாங்கல்ல, இப்போ எல்லாம் லைவில் கொடுக்குறோம். அப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் ப்ரெஷ்ஷில் காய்கறி ஆக்கலாம், ப்ரெஷ்ஷு துணி துவைக்கிட்டு வேறு மாதிரி ஒரு சலஃபன் வச்சு கொடுக்குறோம். பேர்ட்ஸ்லாம் வாயில் வச்சு கொடுக்குறது, பேர்ட்ஸ் பறக்கிறது. திரைப்படம் பார்த்திங்கன்னா, திரைப்படத்தில் வந்து ஃபஸ்ட்டு அவர் பேக்கரியில் ஒர்க் பண்ணுவார். அப்போ அந்த பேக்கரியில் வந்து அந்த ப்ரெட்டு கட் பண்ணுற சவுண்டு எடுத்திருப்போம். அது தேட்டரில் அந்த சவுண்டு அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஒரு சின்ன சவுண்டு கூட நமக்கு கேட்கும்போது, தேட்டரில் அந்த சவுண்டை கேட்கும்போது நல்லா ஹாப்பியாக இருக்கும். இது வந்து பார்க்கறதுக்கு சாதா தேங்காய் திரி மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு படத்துலலாம் ஸ்ட்ரெச்சர் சவுண்டுக்கு வந்து அந்த வீலில் வர ஸ்குயிக் வந்து இதை வச்சு தான் கொடுப்போம். துணி படத்தில் ஃபஸ்ட்டில் வந்து எல்லாம் அந்த பேங்க்கை இதை ஹைஜாக் பண்ணிவிட்டு அந்த ஃபோனெல்லாம் பிடுங்கிக்குவாங்க, எல்லாருக்கிட்டே தூக்கி போடுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு 5-6 பேர் ஃபுல்லாக வந்து உட்காந்துட்டு அவங்கக்கிட்ட இருக்க எல்லா ஃபோனுமே தூக்கி அப்படியே சும்மா இப்படி போடுவோம், தூக்கி போடுவோம். அந்த சவுண்ட் எடுத்து அதுக்கப்புறமா பத்தலைன்னா இன்னொரு லேயரிங் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம எடிட் பண்ணி கொடுப்போம் அந்த சவுண்ட்ஸை. ஷார்ட் ஃபைட்டுக்கு வணக்கம், என் பேர் முரளி, ஃபாலி ஆர்டிஸ்ட். ஃபாலியை கண்டுபிடிச்சது இந்த சவுத்து டிபார்ட்மெண்ட்டில் கண்டுபிடிச்சது வந்து என்னோடய காட்ஃபாதர் வந்து வைரம் சார்னு ஒருத்தர். அவர் தான் இந்த சவுத் இந்தியா ஃபுல்லாகவே சக்கரவர்த்தி. அவர் தான் இந்த எல்லோரும் இப்போ எத்தனை பேர் வேலை செய்கிறோன்னா அவர் தான் மெயின் காரணம். என் பேர் ரவி முகுந்தன், ரவின்னு என் பேர். நான் வந்து 79 இந்த வேலைக்கு வந்தேன். எங்கள் குரு பேர் வந்து வைரம் சார். துணி வரைக்கும் பண்ணியிருக்கோம். இப்போ புது படம் வந்து நான் நாற்கரப்போர், மூர்க்கன், அந்த மாதிரி படம்லாம் ஒர்க் பண்ணிக்கிறோம். இப்போ பழைய காலத்தில் இந்த டைப் தான் குதிரை கொடுத்தோம் சவுண்டு. பழைய காலத்து செப்பல் ராஜாலாம் நடப்பாங்கல்ல, ரேப்பிங் சீனில் ட்ரெஸ் எல்லாம் கிழிப்பாங்கல்ல, அது கிழிச்சி சவுண்டு. இதெல்லாம் அந்த கால சவுண்டு. இதெல்லாம் பேர்ட்ஸ் பறக்கிறது. அது இன்னும் அந்த காலத்தில் இப்போ வந்து எல்லாம் லைவில் ரெக்கார்ட் பண்ணி தான் போடுறாங்க. இப்போ துணி படத்தில் ஃபஸ்ட்டில் வந்து எல்லாம் அந்த பேங்க்கை இதை ஹைஜாக் பண்ணிவிட்டு அந்த ஃபோனெல்லாம் பிடுங்கிக்குவாங்க, எல்லாருக்கிட்டே தூக்கி போடுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு 5-6 பேர் ஃபுல்லாக வந்து உட்காந்துட்டு அவங்கக்கிட்ட இருக்க எல்லா ஃபோனுமே தூக்கி அப்படியே சும்மா இப்படி போடுவோம், தூக்கி போடுவோம். அந்த சவுண்ட் எடுத்து அதுக்கப்புறமா பத்தலைன்னா இன்னொரு லேயரிங் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம எடிட் பண்ணி கொடுப்போம் அந்த சவுண்ட்ஸை. இது மாதிரி கீழே டோர் சவுண்டுக்கு திறக்கும்போது டோர் திறக்கும்போது அதை ஆட் பண்ணணும். இது வந்து பார்க்கறதுக்கு சாதா தேங்காய் திரி மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இதில் வந்து நிறையா ஸ்குயிக் கொடுக்காது. கணத்துக்கு ஃபஸ்ட்டு இப்படி பழைய காலத்து அந்த வீல் கணத்துக்கு. அதே வந்து படத்துலலாம் ஸ்ட்ரெச்சர் சவுண்டுக்கு வந்து அந்த வீலில் வர ஸ்குயிக் வந்து இதை வச்சு தான் கொடுப்போம். இந்த மெட்டல் மேலே வச்சுட்டோம்னா அந்த மெட்டலோட அந்த ரெசனன்ஸ் கிடைக்கும். அப்போ வந்து அந்த மெட்டல் இந்த பழைய வாட்டர் பாக்கெட்டு ஊற்றி இது ஆக்சுவலாக இது லைட்டாக ஓப்பன் பண்ணோம்னா வச்சுக்கோங்க, அது அமுக்கணும்னா பால் ஊற்றுற மாதிரி சவுண்டு வரும். அப்புறம் பாத்ரூம் போகும்போது இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி தான் அது கொடுக்குறது.
இந்த கடைக்காரங்க ஒன்றே ஒன்று வச்சுருக்கோம். போலீஸ்காரங்க போடுவாங்க ஷூ. இது ஓடும்போது ஓடுது. மண்ணில் வச்சுட்டா மண்ணில். நம்ம ஸ்டுடியோவில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் இது வரைக்கும் எவ்வளோ படங்களுக்கு அந்த சவுண்ட் எஃபெக்ட் கொடுத்துருக்கீங்க? நான் ஒரு 2000-3000 படத்துக்கிட்ட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து கிட்டத்தட்ட நெகட்டிவ்லேருந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் இவரை சரி 2 பேருமே நெகட்டிவில் சவுண்ட் வந்து எடுத்து அந்த டைம்லேயும் பண்ணோம். அதுக்கப்புறம் மேக்னெட்டிக் டேப்பில் பண்ணோம். அதுக்கப்புறம் டிஜிட்டலில் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் ஏகப்பட்ட படம் பண்ணியிருக்கோம். இன்னும் நிறையா படம் பண்ணியிருக்கோம். குறைஞ்சது ஒரு 4000 படம் மேலே இருக்கும். அப்போல்லாம் ஃபஸ்ட்டு டைப் ஆகலாம் ஒரு நாளைக்கு ஒரு படம் முடிஞ்சிடும் அப்படியே ஸ்பாட்டில். இப்போ மேக்னெட்டிக் டேப்பு இது அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஆப்டிக்கல் ஏறும் சவுண்ட். ஆப்டிக்கல் ஏறும் ஃபஸ்ட்டு 79 தான் அப்படியே டேரெக்டாக ஃபிலிமில் ஏறும். 80 வரைக்கும் இருந்தது அந்த டைப், அந்த பேட்டர்ன் இருந்தது. அதுக்கப்புறம் மேக்னெட்டிக் டேப் வந்து ஒரு 4 ட்ராக் ரெக்கார்டிங் வந்தது. அது வந்து பஞ்ச் பண்ணி எடுக்கலாம் சவுண்டை. அதுக்கப்புறமா இப்போ வந்து டிஜிட்டல். இப்போ வந்து நம்ம ஒரு பஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம சவுண்டு கொடுக்கலன்னா கூட பிரச்சனை இருக்காது. நம்ம பொறுமையாக அப்புறமா பேசிட்டு வந்து கூட கொடுத்தாலும் ஒன்றும் இது கிடையாது. அப்போல்லாம் ஒரு தும்ம கூட முடியாது. அந்த மாதிரி டைம் அப்போல்லாம் 70s 80s 85 வரைக்கும் அந்த டைம் அந்த இதாக இருந்தது. இப்போல்லாம் சவுண்டு வந்து வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் லைவில் கொடுக்குறோம். அப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் ப்ரெஷ்ஷில் காய்கறி வைக்கலாம், ப்ரெஷ்ஷு துணி துவைக்கிறது வேறு மாதிரி ஒரு செல்ஃபோன் வச்சு கொடுக்குறோம். பேர்ட்ஸ்லாம் வாயில் வச்சு கொடுக்குறது. பேர்ட்ஸு பல்பான் பஸ்ஸுக்கு ஹார்னு ஆட்டோன்லாம் லைவாக கொடுப்போம். அப்போ அந்த டைப் வேறு. இப்போ எல்லாம் நேச்சுரல். இப்போ எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அப்படியே என்ன இப்போ வருதோ அந்த அப்படியே சவுண்ட் கொடுக்கணும். இப்போ எடுத்து அப்படியே போஸ்ட் பண்ணணும். அந்த காலத்தில் வந்து இந்த வெஜிடபிள் அடுக்குது அந்த காலத்தில். இப்போல்லாம் சான்ஸு கிடையாது. அந்த காலத்தை பழசு. இதெல்லாம் ஓல்டு ஸ்டைலு. பழைய கிட்ட 80s 82 அந்த வரைக்கும் தான் இருந்துச்சு பழைய ஸ்டைலில் தான். கோயிலில் டெம்பிளில் பெல் அடிக்கும்போது பெல் சவுண்டு. ஷார்ட் ஃபைட்டுக்கு என் பேர் வந்து பிரேம்நாத். நான் சவுண்ட் இன்ஜினியராக இருக்கேன். நான் ஒரு 15 வருஷமாக இருக்கேன் இந்த ஃபீல்டில். நீங்கள் இது வரைக்கும் எவ்வளோ படங்களுக்கு இந்த சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணியிருப்பீங்க? நான் ஒரு 500 படங்களுக்கு மேலே சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதில் உச்சபட்ச நடிகர்கள் அப்படின்னா எத்தனை படங்கள் இருக்கும்? உச்சபட்ச நடிகர்கள்லாம் ஒரு 200 படம் இருக்கும். தமிழ் சினிமாவில் பெரிய ஹீரோ எல்லார் படமும் பண்ணியாச்சு. ஆனால் ஸ்டுடியோலேருந்து உருவாக்கப்படுற ஒவ்வொரு சவுண்டும் கடைசியாக ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி உங்ககிட்ட தான் வந்து சேர்க்குறாங்க. அது ஒவ்வொரு மூவிலையும் ஒவ்வொரு அந்த ஃப்ரேம் பை ஃப்ரேமாக நீங்கள் அந்த இதை பிச் பண்ணும்போது அதில் எவ்வளோ டாஸ்க் இருக்கும்? எல்லா படமும் ஒவ்வொரு படமும் ஒரு டாஸ்க்கு தான். இப்போ எல்லா சவுண்டும் ஒரே சவுண்டில் இது பண்ண மாட்டாங்க. ஒரு சவுண்டுக்கு ஒரு லேயர் நம்ம க்ரியேட் பண்ணிக்கணும். இப்போ ஒரே சவுண்டுக்கு வந்து ஒரு 10 லேயர் கொடுத்தா அந்த 10 லேயரை ஒரே சிங்கில் வச்சு அது அந்த டெப்த்து நம்ம ரெடி பண்ணி அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி சவுண்டை நம்ம எடிட் பண்ணி ஃபைனலாக அவுட் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அவுட் கொடுக்கணும். அதுதான் இப்போ என்னோடய வேலை. நீங்கள் பண்ண 500 படங்களும் அந்த சவுண்டு ஒர்க்லாம் முடித்ததுக்கப்புறம் தேட்டருக்கு ரிலீஸ் வந்ததுக்கப்புறம் தேட்டரில் போய் உட்காந்து பார்க்கும்போது உங்களுடைய அந்த மனநிலைமை எப்படி இருக்கும்? இப்போ சில படம் இப்போ பார்ப்போம், நம்ம பண்ண சவுண்டு கொஞ்சம் நல்லா வந்தால் நல்லா ஒரு ஹாப்பியாக இருக்கும். இப்போ நீங்கள் திரைப்படம் பார்த்தீங்கன்னா திரைப்படத்தில் வந்து ஃபஸ்ட்டு அவர் பேக்கரியில் ஒர்க் பண்ணுவார். அப்போ அந்த பேக்கரியில் வந்து அந்த ப்ரெட்டு கட் பண்ணுற சவுண்டு எடுத்திருப்போம். அது தேட்டரில் அந்த சவுண்டு அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த மாதிரி ஒரு சின்ன சவுண்டு கூட நமக்கு கேட்கும்போது தேட்டரில் அந்த சவுண்டை கேட்கும்போது நல்லா ஹாப்பியாக இருக்கும். நம்ம பண்ண ஒர்க்கு ஓகே நல்லா வந்திருக்கு அப்படின்ட்டு. Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B.Tech EEE with specialization in electrical vehicles and energy engineering. World's first underwater magic show, The Great Underwater Escape by magician Vignesh Prabhu. Daily 4 shows between April 21st to June 4th. Experience our underwater tunnel, over 5,000 aquatic creatures and much more. Only at VGP Marine Kingdom.